இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு தாத்தா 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 தாத்தா பாரு இங்கே தாத்தா பாரு அங்கே வா ஆ அக்காவே பார்க்குது சூப்பர் தள்ளு தள்ளு இதுவா தள்ளு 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 இங்கே தள்ளு இங்கே தள்ளு இந்தா தள்ளு தள்ளு தள்ளுது இது தள்ளு இது தள்ளு இந்தா இங்கே இந்த இது தள்ளு இது தள்ளு இது தள்ளு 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 சூப்பர் கீழே தள்ளு அதுதான் தள்ளு இந்த இங்கே தள்ளு தள்ளு அப்படி தள்ள அப்படிதான் வெரி குட் தள்ளு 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 அது தள்ளு அது தள்ளு வெரி குட் சூப்பர் ஐயா அடடா அது தள்ளு ராஜா அது தள்ளு வெரி குட் சூப்பர் ஐயா சூப்பர் அது தள்ளு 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 அது தள்ளு ஏய் அது தள்ளு இது தள்ளு அது வேணாம் இதை தள்ளு தள்ளு ஐயோ அடடா சூப்பர் அது தள்ளு வெரி குட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அடடா அது தள்ளு சூப்பர் அடடா அது தள்ளு வெரி குட் தள்ள சூப்பர் கிளாப் இது தள்ளு அது தள்ளு இது தள்ளு இது தள்ளு இங்கே பாரு